இதுக்காக பாஜக தொடர்ந்து இந்த விஷயத்தை பயன்படுத்திச்சுன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இல்ல நீங்க அதான் வந்து இதனாலதான் அவங்க வளர்ந்தாங்க, அயோத்தி விஷயத்தை கையில எடுத்து அவங்க வளர்ந்தாங்க. அரசியல் காரணங்கள் 1000 சொல்லிட்டு இருக்கலாம். அது வந்து அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு பதில் சொல்ல முடியாது. பிகாஸ் எவ்ரிபடி ஹேவ் தேர் ஓன் பர்செப்ஷன்ஸ். ஆனால் இதுல முக்கியமா இந்த 5 நீதிபதிகள் வந்து முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, பாஜக அரசியல் ஆக்குச்சுன்றது அதுதான் சொல்றேன் நான். நான் தீர்ப்பை சட்ட ரீதியாக தான் பாக்குறேன். இப்ப 5 நீதிபதிகள் நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, நான் திருத்தணும்னு இருந்தேன். அது 5 நீதிபதிகளை கருத்து கேட்டிருப்பாங்களான்னு கேட்டீங்க. இட் இஸ் a unanimous verdict. அதாவது அனைத்து நீதிபதிகளுக்குமே அதுல ஒப்புதல் இருந்திருக்கு. இதுல முக்கியமா நீதியரசர் அப்துல் நசீர் அவர்கள் வந்து பாதம் தொண்டு பணிய வேண்டும். ஏன்னா அவர் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்புக்கு அவர் காரணமா இருந்தார். இந்த தீர்ப்பு தவிர அவர் இன்னொரு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பல தீர்ப்புகள் அவர் இருந்திருக்காரு. அதுல இன்னொரு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு என்னன்னா 94 ஒரு வெர்டிக்ட் வருது சுப்ரீம் கோர்ட்ல. அதாவது இந்த இஸ்லாமிய தொழுகை ஒரு மாஸ்க் மட்டுமே அவசியமா என்பது சம்பந்தப்பட்ட ஒரு அப்படி அவசியம் இல்லை அப்படின்றது வந்து வருது. அந்த தீர்ப்பை மறு பரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. அப்போ ஒரு தீர்ப்பை அவர் கொடுக்கிறாரு. மாஸ்க் இஸ் நாட் an essential part of the practice of Islam அப்படின்னு தீர்ப்பை உச்சநீதிமன்றமும் ஏற்கிறது. அந்த தீர்ப்பிற்கு பிறகுதான் இந்த அயோத்தி தீர்ப்பு வேகம் எடுக்கு, இந்த அயோத்தி வழக்கு வேகம் எடுத்து இப்பொழுது இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. அப்துல் நசீர் அவர்கள் வந்து இது மட்டும் இல்ல, அவர் வந்து சுதந்திரமாக முடிவு எடுக்கக்கூடியவர். ஏன்னா ட்ரிபிள் தலாக் அந்த வழக்குல நான் வந்து பெரும்பான்மை நீதியரசர்களுடன் நான் வேறுபடுகிறேன்னு துணிவா அவருடைய கருத்தை வைக்கக்கூடியவர். இதில் முழுமையாக வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு இந்த தீர்ப்புல இன்னொரு ஒரே ஒரு விஷயம் இதுல கொடுத்திருக்காங்க. என்னன்னா அந்த தீர்ப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆடெண்டம்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதாவது 116 பக்க ஆடெண்டம்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா, இது ஏன் ராமர் பிறந்த இடம் ஜென்மஸ்தான் என்பது நாங்கள்